வணக்கம். வெல்கம் டு தஞ்சாவூர் சமையல். இனிப்பு சீடை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதை செய்கிறதுக்கு 2 கப் மைதா எடுத்து இதை நல்லா சலிச்சிட்டு எடுத்துக்கலாம். இது கூட அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி மாவை நல்லா சப்பாத்தி மாவு அளவுக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு இருக்கணும். இந்த மாவை கொஞ்சமாக எடுத்து சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கலாம். ரொம்ப பெருசாக இருந்தால் வேகிறதுக்கு நேரம் ஆகும். சின்ன சின்ன உருண்டையாக எடுத்து உருட்டிட்டு அதுக்கப்புறம் நம்ம செய்ய ஆரம்பிக்கலாம். உருட்டி வச்சுட்டு செஞ்சோம்னா கொஞ்சம் ஈஸியாக செய்யலாம். இந்த அளவுக்கு உருட்டலாம், அல்லது இதை விட சின்னதாக கூட உருட்டிக்கலாம். மாவை இது மாதிரி உருட்டிட்டு சின்ன சின்னதாக ஒரே மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணி இந்த மாதிரி உருட்டிட்டு நம்ம செய்ய ஆரம்பிக்கலாம். இதை செய்கிறதுக்கு சீப்பு எடுத்திருக்கேன். சீப்பில் கொஞ்சம் எண்ணெய் தடவி எடுத்துக்கலாம். எண்ணெய் தடவிட்டு செய்யும்போது நம்மளுக்கு ஒட்டாமல் எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் தடவியிருக்கேன். தடவிட்டு இப்போ சீப்பில் எப்படி செய்கிறோங்கிறத பார்க்கலாம். ஒரு உருண்டை எடுத்து மாவை இந்த மாதிரி நல்லா அழுத்தி விட்டு ஒரு பக்கத்துலேருந்து உருட்டி எடுத்தோம்னா இது நல்லா உருண்டு இந்த மாதிரி இந்த அச்சோட தெரியும். அந்த லயன் அதில் தெரியும். பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். அதே மாதிரி சீப்பை வச்சு செய்யலாம், அல்லது இந்த மாதிரி அச்சு இருந்தாலும் இந்த அச்சில் வச்சும் செய்யலாம். சீப்பு முறுக்கு செய்கிறதுக்கானே மரக்கட்டையில் கிடைக்கும். அது ரொம்ப நல்லாயிருக்கும். அதில் செஞ்சிங்கன்னா இந்த மாதிரி அச்சு கிடைச்சாலும் இதுலேயும் செய்யலாம். இதுலேயும் அதே மாதிரி மாவை வச்சு அழுத்தி வச்சு உருட்டி எடுத்தோம்னா இந்த மாதிரி உருண்டு வந்துடும். இதே மாதிரி எல்லாத்தையும் செஞ்சு எடுத்துக்கலாம். கொஞ்சம் நேரம் ஆகும் செய்கிறதுக்கு. செஞ்சுட்டு இப்போ இதை எண்ணெயில் பொரித்து எடுத்துக்கலாம். பொரிக்கிறதுக்கு எண்ணெய் நல்லா சூடாகணும். சூடானதுக்கப்புறம் ஒரு பீஸ் உள்ளே போட்டு பாருங்கள். பார்த்துட்டு பொரிஞ்சதுக்கப்புறம் இப்போ எல்லாத்தையும் சேர்த்து பொரித்து எடுத்துக்கலாம். நிறைய போட்டு பொரிக்கலாம், ஒன்றோட ஒன்று ஒட்டாது. போடும்போதே இது மாதிரி வெந்தது மேலே மிதக்கும். வெந்து மேலே வந்துடும். நம்ம கரண்டி விட்டு கலக்க தேவையில்லை. நீங்கள் இது எண்ணெயில் எவ்வளோ போட முடியுமோ அவ்வளோ ஒரே நேரத்தில் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா பொரிஞ்சு எல்லாம் மேலே வந்துருச்சு. வந்ததுக்கப்புறம் இப்போ நம்ம கலந்து விட்டு திருப்பி விட்டு வேக வச்சுக்கலாம். இப்படியே கலந்து விட்டிங்கன்னா எல்லா பக்கமும் ஒரே கலரில் வர மாதிரி வேகும். அப்படியே விட்டுட்டோம்னா அடியில் ஒரு கலரு மேலே ஒரு கலர் இருக்கும். அப்படி இல்லாமல் நல்லா கலந்து விட்டு வேக வச்சு பொன்னிறமானதும் எடுத்துடலாம். இப்போ கொஞ்சம் கலர் மாறிடுச்சு. இன்னும் பொரியுது. இன்னும் உள்ள மாவாக இருக்கும். ஆனால் மிதமான சூட்டில் இருக்கணும். அதிகமாக அனல் வச்சோன்னா மேலே கருகிடும். உள்ள மாவாகவே இருக்கும். அடிக்கடி நல்லா கலந்து விட்டு பொரியிறது நின்னதுக்கப்புறம் எடுக்கலாம். இப்போ பொரியிறது குறைஞ்சிருச்சு. இப்போ எடுக்கலாம். இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறம் இதை எல்லாத்தையும் எடுத்துடலாம். எடுத்து வச்சதுக்கப்புறம் கொஞ்சம் கலர் மாறும். அதனால் இந்த அளவுக்கு இருக்கும்போதே எடுத்துடலாம். எடுத்துகிட்டு நீங்கள் சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா தெரியும். எடுத்து கொஞ்சம் நேரம் ஆறுனதுக்கப்புறம் சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா தான் அது மொறுமொறுப்பாக இருக்கும். சூடாக இருக்கும்போதே மொறுமொறுப்பாக இருக்காது. இப்போ இதே மாதிரி எல்லாத்தையும் பொரித்து எடுத்துக்கலாம். இதுக்கு இனிப்புக்கு சர்க்கரை பாகு வைக்கணும். இது பாகு இல்லாமல் சும்மா இப்படியேவும் சாப்பிட்லாம். உப்பு சேர்த்துருக்கோம். நல்லா மொறுமொறுப்பாக டேஸ்ட்டும் நல்லாயிருக்கு. இனிப்பு வேண்டாங்கிறவங்க அப்படியே சாப்பிட்லாம். இப்போ இதில் நான் 1.5 கப் சர்க்கரை எடுத்திருக்கேன். 1 கப் மாவுக்கு அரை கப்லேருந்து 3/4 கப் சர்க்கரை இருந்தால் போதும். நான் கொஞ்சம் அதிகமாகவே எடுத்திருக்கேன். இப்போ இது கூட கொஞ்சம் ஏலக்காய் தூள் அல்லது ஒரு ஏலக்காயை முழுசாக கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதில் 1.5 கப் தண்ணி ஊற்றி இதை கொதிக்க வச்சுக்கலாம். இது நல்லா கொதிக்கணும். சர்க்கரை கரைஞ்சி நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் இந்த அளவுக்கு கொதிக்கும். கொதித்ததுக்கப்புறம் நீங்கள் கையில் தொட்டு பார்க்கும்போது நல்லா பிசு பிசுன்னு ஒட்டணும், அல்லது ஒரு கம்பி பதம் வரணும். இப்படி எடுக்கும்போது ஒரு நூல் மாதிரி தெரியணும். அந்தளவுக்கு வந்ததுக்கப்புறம் சீடையை பாகில் நல்லா கலந்து விடலாம். ஒரு 2-3 நிமிஷத்துக்கு நல்லா இந்த மாதிரி கலந்து விடணும். இப்போ நல்லா கலந்தாச்சு. பாகிலிருந்து வேறு பாத்திரத்துக்கு எடுத்துடலாம்.
அவ்வளவுதான், சுவையான இனிப்பு சீடை ரெடி ஆயிடுச்சு. இது கொஞ்சம் ஆறணும். கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் எடுத்து உடச்சி பார்த்தோன்னா நல்லா இந்த அளவுக்கு இருக்கும். உள்ளே நல்லா மொறுமொறுப்பாக, மேலே நல்லா இனிப்பாக, சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப நேரம் இந்த மாதிரி திறந்து வைக்காமல் எடுத்து மூடி வச்சிடலாம். சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். இதை மைதாவில் செய்யாமல் நீங்கள் அரிசி மாவுலையும் செய்யலாம். அரிசி மாவில் எப்படி செய்கிறதுங்கிறதுக்கான வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. தேவைப்படுறவங்க செக் பண்ணிவிட்டு அது மாதிரியும் செய்யலாம். கொய்யா இலையில் வச்சு செய்வோம் இல்லையா, சுருள் முறுக்கு, அதுவும் இருக்குது. அது வீடியோ லிங்க் கொடுத்துருக்கேன். தேவைப்படுறவங்க செக் பண்ணிவிட்டு செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். தஞ்சாவூர் சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.